ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் விஷ் ஹாப்பி கிறிஸ்மஸ். கிளம்பியாச்சு. இப்போ நம்ம அம்மா வீட்டுக்கு எல்லா வீட்டுக்கும் போயிட்டு பலகாரம்லாம் கொடுக்க போகிறோம். ஒய்ஃபை கூப்பிட்டேன் வீடியோக்கு வாங்கன்னு, வரல. ஆனால் அவங்க பேக்ரவுண்ட்லேயே விஷ் பண்ணுறேன்ட்டாங்க. இனிய கிறிஸ்மஸ் திருநாள் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? மிச்சத்தெல்லாம் அங்கே போய் வீடியோத்து போடலாம். பாய். மாதம்மாவை கூப்பிட்டு கும்பிட்டு நம்ம கிளம்ப ஆரம்பிக்க வேண்டியது. ஃப்ளாட்டுக்கு தாங்க வந்துருக்கோம். நம்ம திண்டுக்கல் போனோம்ல, அவங்க வீட்டுக்கு கேக் கொடுத்துட்டு அப்படி நம்ம அம்மா எடுக்கலாம் போகலாம். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக எல்லாருக்கும் போய் கேக் கொடுத்தாச்சு. அம்மா பசி, வரும்போதே மட்டன் பிரியாணி வாங்கி வந்தாச்சு. சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட வேண்டியதுதான். ஏன்னா முடியல, செம்ம டயர்டாக இருக்கு. முட்டை, மட்டன் கறி முதல்ல சாப்பிடலாம். முடியல, நல்ல பசி. மட்டன் பீஸை வச்சு ஒரு இந்த டயர்ல வந்து சாப்பிட்றது வேற லெவலாக இருக்கும். 65 வாங்கியிருக்கோம். ஒன்று எடுத்துக்கலாம். வேற ஒரு டேஸ்டாகவும் இருக்கு. இல்லைன்னா சாப்பிட்டாங்க, ஆனால் நல்லா தான் இருக்கு. பாய்ங்க.